Hello friends and welcome back to Smiley Tamil Tech. இந்த வீடியோவில் ஒரு முக்கியமான தகவல் தெரிஞ்சுக்க போகிறோம். அதாவது பிராணா பைக்கோட டிசைனை பற்றி ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான ஃபேக்ட் ஒன்று இருக்குது. அதை நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். அது உண்மையாலே உங்களுக்கு ரொம்பவே பிடிக்கும். அது மட்டும் இல்லாமல் இந்த பிராணா பைக்கு ஏன் பிராணான்னு பேர் வச்சுருக்காங்க அப்படிங்கிற டீட்டெயில்ஸும் இந்த வீடியோ பார்த்தீங்கன்னா தெரிஞ்சுக்கலாம். அதனால் இந்த வீடியோவை கடைசி வரைக்கும் விடாமல் பார்த்தீங்கன்னா இதிலேருந்து உங்களுக்கு நிறைய ஐடியாஸ் கிடைக்கும். ஸோ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட்டு நம்ம இந்த பைக்கோட டிசைன்ஸ் பற்றி பேசலாம். என்னென்னு பார்த்தீங்கன்னா இதில் ஒரு முக்கியமான தகவல் ஒழிஞ்சிருக்கு. அதனால தான் இதோட டிசைனை பற்றி நான் தனியாக ஒரு வீடியோவாக சொல்கிறேன். என்னென்னு பார்த்தீங்கன்னா இதோட டிசைன்ஸ் அண்ட் பர்ஃபார்மன்ஸ் பார்த்திங்கன்னா ஒரு பறவையை மையமாக வச்சு அவங்க தயாரிச்சுருக்கிறாங்க. என்னென்னு பார்த்தீங்கன்னா ஃபால்கான் பேர்டுங்கிற ஒரு பறவையை மையமாக வச்சு அதோட வேகம் மற்றும் அதோட முகத்தை வச்சு இவங்களோட டிசைன் பண்ணுறதையும் மற்றும் பர்ஃபார்மன்ஸையும் அதுக்கு தகுந்த மாதிரியே வடிவமைச்சிருக்கிறாங்க. அதாவது ஃபால்கான் பேர்டுன்னு ஒரு பேர்டு இருக்குது. அதாவது நம்ம ஊர்லேயெல்லாம் வல்லூர்னு சொல்லுவோம். அந்த பறவை பார்த்திங்கன்னா ரொம்பவே வேகமான ஒரு பறவை. உயிரினத்துலேயே கொஞ்சம் வேகமாக ரொம்பவே அதிக வேகத்தில் போகிறது பார்த்திங்கன்னா அந்த பறவை மட்டும்தான். அந்த பறவைக்கு இணையாக வேறு எந்த பறவையினாலும் போக முடியாது, வேறு எந்த உயிரினத்தினாலும் அவ்வளோ வேகமாக போக முடியாது அப்படின்னு ஒரு தனித்துவமான சிறப்பை பெற்றிருக்குது. அதனால தான் அந்த பறவையோட இதை வச்சு இந்த பைக்கை வடிவமைச்சிக்கிறாங்க. என்னென்னு பார்த்தீங்கன்னா வேகம் அது ஒரு 390 கிலோமீட்டர் வந்து ஒரு மணி நேரத்தில் கடந்துடும். அவ்வளோ வேகமாக போகும்னு சொல்கிறாங்க. ஒரு கிலோமீட்டர் பார்த்திங்கன்னா ஜஸ்ட் ஒரு 10-20 செகண்ட்ஸ்லேயே கிராஸ் பண்ணிடும் அப்படின்னு சொல்கிறாங்க. அந்த அளவுக்கு ஒரு வேகமான பறவை தான் இந்த ஃபால்கன் பேர்டுங்கிறது. இந்த வல்லூருங்கிற நம்ம ஏரியாவில் பார்த்துருப்போம். அதுதான் இங்கே ஃபால்கன் பேர்டுன்னு சொல்கிறாங்க. இந்த பைக்கோட பிராணா பைக்கோட முகத்தை பார்த்தீங்கனாலே உங்களுக்கு இந்த வல்லூர் பறவையோட முகம் மாதிரியே தான் இருக்கும். அதோட கண்கள் பார்த்திங்கன்னா இதில் எல்இடி விளக்குகளாம் வடிவமைச்சிருக்காங்க. பார்க்குறக்கு அந்த பறவை பார்க்குற மாதிரியே இருக்கும். மற்றும் அதோட வேகமாக போகிறது இந்த ஃபால்கன் பேர்டுங்கிறது பார்த்திங்கனாலே உங்களுக்கு வேகம் தான். அதைவே இங்கே பிராணா பைக்கில் மென்ஷன் பண்ணுற மாதிரி இங்கே கொடுத்துருக்காங்க. இது பார்த்திங்கன்னா பிராணா பைக்கில் மணிக்கு 123 கிலோமீட்டர் வேகத்தில் போக முடியும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அடுத்ததாக பார்த்திங்கன்னா இந்த பைக் எதுக்கு பிராணான்னு பேர் வச்சுருக்காங்கன்னு யோசிச்சுருக்கீங்களா? எதுக்காக இந்த பைக்கு பிராணான்னு வச்சுருக்காங்கன்னு பார்த்திங்கன்னா நமக்கு மூச்சு சுவாசத்தை பார்த்திங்கன்னா இது பிராணம் அப்படின்னு சொல்லுவோம். அதே மாதிரி இந்த பைக்கு ஓட்டும்போது உங்களுக்கு நல்ல தூய்மையான காற்று கிடைக்கும் அப்படிங்கிறது தான் இங்கே மென்ஷன் பண்ணியிருக்கிறாங்க. அதாவது தூய்மையான காற்று எப்படி கிடைக்கும்னா அதாவது இந்த பைக் சுத்தமான காற்றை மாசுபடுத்தாதுன்னு சொல்கிறாங்க. இதே பெட்ரோல் பைக்கெலாம் பார்த்திங்கன்னா மாசுபடுத்தும். புகையினால் அதில் வர கார்பன் டை ஆக்சைடுனால நிறைய மாசுபடுத்தும். ஆனால் இந்த பைக் பார்த்திங்கன்னா உங்களுக்கு எந்த விதமான மாசுக்களையும் ஏற்படுத்தாது அப்படிங்கிறத இதன் மூலமாக சொல்கிறாங்க. ஸோ இந்த ஃபேக்ட்ஸ் எல்லாம் உங்களுக்கு பிடிச்சிருக்கா இல்லையாங்கிற கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். இந்த ஃபேக்ட்ஸ் இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா இந்த வீடியோக்கு ஒரு லைக் கொடுத்துக்கோங்க. ஃப்ரெண்ட்ஸ்க்கெல்லாம் ஷேர் பண்ணிங்கன்னா அவங்களும் இதை தெரிஞ்சுக்குவாங்க. அப்புறம் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ பற்றின கமெண்ட்ஸை கீழே கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். தேங்க்யூ. பாய்.